ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான சிக்கன் ரெசிபி. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 2 பேத்துக்கு தேவையான அளவு சிக்கன் மட்டும் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு, மல்லி இலை, 2 தக்காளி, 2 வெங்காயம், அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது வந்து பட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் அன்னாச்சி பூ ஸ்டார்னு சொல்லுவாங்க, அது ஒன்று. அப்புறம் ஏலக்காய் 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். எல்லாமே 2-3 மட்டும் எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஃப்ளேவர் ரொம்ப இதாக இருக்காது. ஸோ நம்ம பேனை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து நான் 2-3 டீஸ்பூன் போட்டிருப்பேன். போட்டு நல்லா அது பாயில் ஆகட்டும். எண்ணெய் பாயில் ஆனதுக்கப்புறமா லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் உடனே நம்ம எப்பயும் போல் நம்ம வச்சுருந்த 2 வெங்காயம் அந்த நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நாம் வந்துட்டு மற்ற நம்ம என்னென்ன நறுக்கி வச்சுருந்தோமோ அந்த இன்க்ரீடியன்ஸை ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனால் தான் அந்த பச்சை வாடை போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எண்ணெயிலே நல்லாவே ஃப்ரை பண்ணிடுங்க. அப்புறம் இப்போ தான் நான் சிக்கன் ரெசிபீஸ்லாம் போடுறேன். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். கூடவே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் என்னோடய ரெகுலர் வீடியோஸ் உங்களை வந்து நீங்கள் வந்து ரீச் பண்ண முடியும், பார்க்க முடியும். ஸோ தட் இது ஃபஸ்ட்டு வீடியோங்கிறதுனால நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும், பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் என்னோடய ஃபுல் எஃபர்ட்டை நான் போடுவேன். இப்போ இஞ்சி பூண்டு நம்ம ஆட் பண்ணிட்டுறோம். இஞ்சி பூண்டு வந்து நான் வந்து இன்றைக்கி அரைக்காமல் இடித்து வச்சுருக்கேன். இடித்து வச்சா அந்த ரா ஸ்மெல் நல்லாயிருக்கும். அரைக்கணுனாலும் அரைச்சிக்கலாம், அது வந்து அவங்கவுங்களோட விருப்பம் தான். எனக்கு இன்றைக்கி டைம் இல்லாதனால நான் அப்படி இஞ்சி பூண்டை வந்து இடித்து நல்லா வச்சுட்டேன். ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் கூட, அதனால நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ நம்ம எப்பயும் போல் ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு இல்லாட்டியும் கொஞ்சம் மீடியமான அதில் வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற இது பார்த்திங்கன்னா வந்து பட்டை, கிராம்பு, அந்த ஏலக்காய் அந்த இது இருக்கு இல்லையா, அதை ஒன்று தான் நம்ம எடுத்தோம். அதை வந்து நம்ம வந்து இந்த டைமில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தட் நமக்கு நல்லா ஒரு கிறிஸ்பியான ஒரு ஃப்ளேவர் வந்து உள்ளுக்கு அப்படியே மெர்ஜ் ஆகும். ஸோ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா 2 தக்காளி, அதை வந்து இந்த இதில் ஆட் பண்ணிக்கணும். அப்புறமா நம்ம திருப்பி ஃப்ரை பண்ணிட்டோன்னா அந்த தக்காளி எல்லாமே நல்லா வந்து வதங்கணும். நல்லா பொன்னிறமாக நல்லாவே மசியட்டும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். அதுக்காக நான் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சிடணும் சிக்கனை. அது ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே நான் மேரினேட் பண்ணிட்டேன். அதில் என்ன போட்டேன்னா வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல. ஒன்லி வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, மிளகாத்தூள், அதுவும் அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலும் நான் ஆட் பண்ணல. ஏன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரா மசாலா ஆட் பண்ணோன்னா சில இது காரசாரமாக வேண்டாம், நார்மலாகவே நாங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்து என்னோடய சேனலில் இனிமேல் வேறு அடுத்தடுத்து வீடியோஸ் வரும், அப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையுமே நம்ம வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறோம். அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணுற மாதிரி ஆட் பண்ணி நல்லா நம்ம ப்ரௌனிஷாக நல்லாவே வதக்கிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு நான் வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். பார்த்து போட்டுக்கோங்க. தெரியல, அதாவது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியலனா ஒரு வதக்கி விட்டுட்டு நம்ம வாயில் வச்சு டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய போட்டோம்னா ரொம்ப கச்சாப்பில் ஆகிடும், அது நமக்கு டேஸ்ட் குறைஞ்சிடும். நல்லா இந்த ஃப்ளேவர் வந்து நல்லா மெர்ஜ் ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா உண்மையிலே பார்க்கும்போது நான் போய் சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டெம்ட் ஆகுது எனக்கு. ரொம்பவே நல்லா இருக்கும். வீட்டில் குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். நீங்கள் வந்து காரம் வந்து கம்மியாக போட்டுக்கலாம். இதுக்கு நான் காஷ்மீரி சில்லி பவுடர், சில்லி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். சிக்கனுக்கு மேக்ஸிமம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்து கலர்ஃபுல்லாக இருக்கும். பட் வந்து காரம் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு வச்சுட்டு
இப்போது வந்து நல்லாவே சிக்கன் வந்து 50% வெந்துருச்சு. இப்போ நல்லா ஃபுல்லாகவே பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லெண்ணெய் நான் ஆட் பண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டேன், அவ்வளோதான். அந்த நல்லெண்ணெயோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி சிக்கன் செம்மையாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது. நான் உண்மையிலே சொல்லலை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். அண்ட் தென் இந்த சிக்கனை வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கு சாப்பிடலாம், வச்சு சாப்பாடுக்கும் சாப்பிட்லாம், ரசம் அந்த மாதிரி எந்த இதுக்குமே நம்ம சாப்பிட்லாம். சிக்கன் வெந்துருச்சா நான் பார்த்தேன், ரொம்ப சாஃப்டாகவே இருந்தது, நல்லாவே வெந்துருச்சு. இதை வந்து நான் டிப் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்டை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.